ஒரு தும்பல் 1,00,000 கிருமிகளை வெளியாக்குகின்றது. தும்பல் ஒரு சிறந்த விஷயம் என்று உங்களுக்கு தெரியுமா? உங்கள் மூக்கில் ஏதாவது நுழையும் போது உங்கள் மூளைக்கு சிக்கலை வேகமாக அனுப்பி உங்கள் தொண்டையை இறுக்கி மூடுகிறது. உங்கள் மூக்கிலிருந்து 1,00,000 கிருமிகள் வெளியாகின்றது. இதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காரணத்தில் ஒன்றாக கூறி அதில் தும்பலுக்கு பிறகு அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்தினார்கள். அவர்களுடைய ஒவ்வொரு அசைவிலும் அல்லாஹ் ஒரு மருத்துவ குணத்தை அல்லாஹ் வைத்திருக்கிறான். சுபஹானல்லாஹ். இப்போ கேள்வி,